வெல்கம் பேக் சில்ட்ரன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்கோப் ஆஃப் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் 1.3. ஓகே, இந்த பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸுடைய தன்மை என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸினுடைய ஸ்கோப் என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய வைடு ஸ்கோப் இருக்குது. இது எதெல்லாம் கவர் பண்ணுது அப்படின்னு கேட்டால், ப்ராக்டிக்கலாக ஒரு மேனேஜர் ஒரு ஃபார்மில் என்னென்ன ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறாரோ இது எல்லாத்தையுமே கவர் பண்ணக்கூடியது பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸாக இருக்குது. அப்போ என்னென்ன இஷ்யூஸ் இருக்க முடியும் ஒரு பெரிய நிறுவனத்தில் அப்படின்னு கேட்டால், முதல்ல அதை வந்து இன்டர்னல் இஷ்யூஸ் அல்லது ஆப்ரேஷனல் இஷ்யூஸ்னு சொல்வோம். இன்டர்னல் இஷ்யூஸ்னால் இருக்கக்கூடிய அந்த துறையின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனம் நடத்தும் போது அதனுடைய பிரச்சனைகள் என்னவாக இருக்க முடியும். எக்ஸ்டர்னல் இஷ்யூஸ் ஆர் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னால் ஒரு நிறுவனத்தை வெளியிலிருந்து பாதிக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னவாக இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடும், ஒரு அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நிர்வாகத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எது பாதிக்கும் அப்படிங்கிற ரெண்டு தலைப்பில் பார்க்குறோம். இப்போ இன்டர்னல் இஷ்யூஸ் ஆகிறது நிறுவனத்திற்குள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு பிரச்சனைகள்னு பார்த்தா அது எல்லாமே மைக்ரோ எக்கனாமிக்ஸ் வழியாக சால்வ் பண்ணக்கூடியது. எக்ஸ்டர்னல் இஷ்யூஸ் அவுட் சைட் த பிஸ்னஸ் ஃபார்ம், வெளியில் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா அதை மேக்ரோ எக்கனாமிக்ஸால் சால்வ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள் நிகழ்வுகள், ஆப்ரேஷனல் இஷ்யூஸ். ஒரு பயன்பாட்டில் ஒரு நிறுவனம் நடப்பில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம், என்னென்ன இஷ்யூஸ் வரலாம் அப்படிங்கும்போது இதெல்லாம் நிறுவனத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும்போது வரக்கூடிய இஷ்யூஸ். தோஸ் இஷ்யூஸ் which are within the operation, within the organization, which arises due to the working of the management, இதை தான் நம்ம இன்டர்னல் இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ அது என்ன இன்டர்னல் இஷ்யூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது என்னெல்லாம் இருக்கலாம். முதல் சாய்ஸ் ஆஃப் த பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சாய்ஸே இருக்கலாம். அடுத்தது வந்து என்ன சைஸில் பண்ண போகிறோம், எத்தனை பெரிய நிறுவனமாக இதை பயன்படுத்த போகிறோம். அடுத்தது ப்ராடக்ட் டெசிஷன்ஸ், என்ன பொருள் உற்பத்தி பண்ண போகிறோம், எப்படி, அதனுடைய சைஸ் என்ன, வடிவென்ன, டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ண போகிறோம், அதனுடைய உள்ளீடு கொடுக்கக்கூடிய ரா மெட்டீரியல் என்ன காம்பினேஷனில் போட போகிறோம், என்ன ப்ரைஸிங்கில் வைக்க போகிறோம், சேல்ஸுக்குரிய ப்ரொமோஷன்ஸ் என்ன செய்ய போகிறோம், நிறுவன நிதி தேவைகளை எப்படி மீட் பண்ண போகிறோம், மேனேஜ்மெண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்படி எல்லா அந்த நிறுவனம் அந்த செயல்பாட்டுக்கு என்னென்ன தேவைப்படுது, அந்த செயல்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அதெல்லாத்தையுமே தான் நம்ம இன்டர்னல் ஆர் ஆப்ரேஷனல் இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ இதில் ஒன்றுன்னா நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒன் டிமாண்ட் அனாலிசிஸ் அண்ட் ஃபோர்காஸ்டிங். வாட் இஸ் டிமாண்ட் அனாலிசிஸ் அப்படின்னு சொன்னால், சந்தையில் இருக்கக்கூடிய நுகர்வோருடைய தேவைகளை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுது, அவங்களுடைய தேவைகள் எதனால் மாற்றமாகுது, டிமாண்ட் சேஞ்சஸ், அதோட டிட்டர்மினன்சி எது ஒரு டிமாண்டை சேஞ்ச் பண்ணக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருளுடைய வருகை மற்றொரு பொருளுடைய தேவையை குறைபாடு பண்ணலாம். இப்போ காஃபி விரும்புகிறவங்க இன்னொரு டீ புது பிராண்டு வந்ததுன்னா காஃபியை கொஞ்சம் குறைச்சி டீயை யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அப்போது ஒரு பொருளுடைய வருகை இன்னொரு பொருளை பாதிக்கக்கூடும், இல்லை ஒரு பொருளுடைய விலை மற்றொரு பொருளுடைய சந்தையை பாதிக்கக்கூடும், இல்லை பொருளாதாரம் வளர்ச்சி அல்லது கன்சியூமர்ஸ் இன்கம், சந்தையில் வாங்கக்கூடிய நுகர்வோருடைய வருமானம், அவர்களுடைய வருமானம் கொஞ்சம் ஏறுச்சுன்னா சரி காஃபி வேண்டாம் போன்விட்டா போகலாம். அப்போ அவங்களுடைய வருமானம் எந்த அளவில் அந்த சந்தையை பாதிக்குது, மற்ற பொருளுடைய விலை எப்படி இந்த சந்தையை பாதிக்குது, அவங்களுடைய டேஸ்ட், கன்சியூமருடைய விருப்பங்கள் எப்படி மாறுபாடாகுது, ஒரு ஃபேஷன் சேஞ்ச் ஆகுது, அவங்களுடைய விருப்புகள் மாறுது. ஆகையினால பொருளாதாரத்தில் சமுதாயத்தில் ஒரு பொருளுக்கான தேவை வந்து மாற்றம் ஏற்படக்கூடும். அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சு ஒரு தேவைக்கான ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணுறது, இத்தனை தேவைப்படும் அப்படிங்கிறத முன்கூட்டி சொல்கிறதுக்கு பேர் டிமாண்ட் ஃபோர்காஸ்டிங்னு பேர். அப்போ இதையெல்லாம் எப்படி ஒரு நிறுவனம் கையாள்கிறது அப்படிங்கிறது இன்டர்னல் இஷ்யூஸ். இதுக்கு வேரியஸ்
ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷனை யூஸ் பண்ண வேண்டும். அவங்க என்னெல்லாம் இது வந்து மாற்றங்களை ஏற்படுத்தும், பிற்காலத்தில் ஒரு வருங்காலத்தில் ஒரு 6 மாதம் கழித்து இந்த பொருளுக்கு எத்தனை தேவை இருக்கும், எத்தனை இதுக்கு நம்ம பொருளை உற்பத்தி பண்ணணும், எப்போ இதை ரைட் டைமில் உற்பத்தி பண்ணணும், எத்தனை லேபர், எத்தனை மிஷின், எத்தனை பொருள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த வருங்காலத்தினுடைய தேவையை முதல்ல பிரகடனம் படுத்தி அதனுடைய செயலாக நிறுவனங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றுறது. அதுதான் ஃபஸ்ட்டு வந்து டிமாண்ட் அனாலிசிஸ் அண்ட் ஃபோர்காஸ்டிங். தேவைகளை பகுப்பாய்வு செய்து அதற்கேற்றபடி அதை முன்கூட்டியே தீர்மானித்தல். நெக்ஸ்ட் இஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் காஸ்ட் அனாலிசிஸ். இப்போ இது இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நடுவில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து புரிய வைக்கிறதுக்கு பேர் தான் ப்ரொடக்ஷன் தியரின்னு பேர். அது என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எவ்வளோ அவரால் உற்பத்தி செஞ்சால் அது வந்து அந்த நிறுவனத்தினுடைய நிதி நிலைமைக்கு சரியானதாக இருக்கும், அல்லது அது இந்த 500 உற்பத்தி செஞ்சாலும் இதே விலை, 700 உற்பத்தி செஞ்சாலும் இதே விலைன்னா 700 உற்பத்தி செய்கிறது தான் ஆப்டிமம் லெவல் ஆஃப் அவுட்புட். அப்போ அந்த நிறுவனத்துடைய முடிவுக்கு ஏற்ற வகையில் எது மிகுந்த பயனை கொடுக்கக்கூடிய அளவான உற்பத்தியாக இருக்கக்கூடும், எது அதிகபட்சமான விலைகளை உள்வாங்கக்கூடியதாக இருக்காது. அப்புறம் வந்து அந்த பொருளுக்கு தேவையான டெக்னாலஜி எது கரெக்டாக உபயோகப்படுத்துறது, எது நமக்கு மிகுந்த குறைவான ஒரு உற்பத்தி விலையை உள்ளடக்கக்கூடியதாக இருக்கும், லீஸ்ட் காஸ்ட் இன்புட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டெக்னிக்கல் எஃபெக்டிவ்னஸ், ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் அவுட்புட்ஸ் எப்படி இருந்தால் இன்புட் எந்த அளவில் போட்டால் அவுட்புட்ஸ் அளவாக அந்த விலைக்கு ஏற்ற வகையில் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இதையெல்லாம் இந்த தியரி எல்லாம் படித்து நம்ம அதிகப்படியான லாபங்களை மிகுந்த குறைவான செலவுகளால் அழகான ஒரு உற்பத்தி பேட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுடைய இரண்டாவது இதாக இருக்கும், ப்ரொடக்ஷன் அண்ட் காஸ்ட் அனாலிசிஸ். தேர்ட் ஒன் இஸ் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட். இன்வென்ட்ரி இன் த சென்ஸ் ஸ்டாக். இன்வென்ட்ரினாலே ஸ்டாக்குன்னு சொல்லக்கூடிய நம்ம வைத்துக்கொள்ளக்கூடிய கையிருப்பு. அப்போ அந்த கையிருப்பு அப்படின்னு சொல்லும்போது அது என்னென்ன வகையான கையிருப்பாக இருக்கலாம். உற்பத்தி பொருட்கள், முடிந்த பொருட்களை கையிருப்பாக வச்சுக்கலாம். நம்மளுடைய ரா மெட்டீரியல்ஸ்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகளையும் கையிருப்பாக வச்சுக்கலாம், அல்லது பாதி செமி ஃபினிஷ்டாகவும் வச்சுக்கலாம், இல்லை நம்மளுடைய ஃபண்ட்ஸையும் வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்று வகையிலையும் நமக்கு மிகுந்த சேதாரத்தை கொடுக்கக்கூடாத வகையில் அளவான ஒரு ஸ்டாக்கை வச்சுக்கக்கூடியது ஒரு நல்ல இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட். ஸோ டு ப்ரிகாஷனலி வார்ன் the cost associated inventories, that is work in progress, raw materials, finished goods, even the funds, is very in an economical way. If it is to be used, that's the best decision for the stock of inventories. இதுக்கு நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குது. ஏபிசி அனாலிசிஸ், சிம்பிள் ஸ்டிமுலேஷன் எக்ஸசைசஸ், மேக்ஸ் மாடல்ஸ்ன்னு இருக்குது. இதில் நமக்கு தேவையான மாடல் எடுத்து அதுக்கு தகுந்த வகையில் நம்மளுடைய கையிருப்பை வைத்துக்கொள்ளுதல்